Hi friends, welcome to 3 days 3 topics. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி ரொம்பவே டிஃபரண்டான ரெசிபி. இட்லி மீந்து போச்சு அப்படினா நம்ம கண்டிப்பா இட்லி உப்புமா இல்ல இட்லி மஞ்சூரியன் அது மாதிரி செய்வோம். இது ரொம்பவே ஒரு டிஃபரண்டான ரெசிபி, இட்லி கட்லெட். இது 5 மினிட்ஸ்ல செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நான் வந்து இன்னைக்கு 3 லெஃப்ட் ஓவர் இட்லி எடுத்து வச்சிருக்கேன். அதை அந்த ஒரு பவுல்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கு அப்புறமா அந்த இட்லியை இப்படி நல்லா உதிர்த்து விட்டுருங்க. இப்போது அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு கைப்பிடி அளவு துருவின கேரட், ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம், கட் பண்ண பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நான் வந்து இன்றைக்கி பச்சையாக தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எண்ணெயில் ஊற்றி கேரட், வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் வதக்கியும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ரொம்ப கம்மியாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, காரத்துக்கு வெறும் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அதுக்கப்புறமா அதில் ஃப்ளேவருக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த மசாலா ஃப்ளேவர் இன்னும் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 2 டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக கலருக்காக ரொம்ப கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போது இதில் ஃபைனலாக வந்து ஒரு 4-5 ட்ராப் லெமன் பிழிஞ்சு விட்டுருங்க. இப்போது இதை நல்லா வந்து கட்லெட் மாவு மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போது அதுலேருந்து ஒரு சின்ன போர்ஷன் எடுத்து அதை பால் மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு கட்லெட் ஷேப்பில் நீங்கள் வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. நார்மலான சைஸில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்கிற எல்லா மாவையுமே தட்டி எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து இதை எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறது கிடையாது, தோசைக்கல்லில் போட்டு தான் எடுக்க போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எண்ணெயில் கூட போட்டு எடுத்துக்கலாம், அதுவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு தோசை தவா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற எல்லா கட்லெட்டையுமே அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி வந்து 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். இப்போது ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா அதை திருப்பி போட்டுருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா மேலே வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும், உள்ளார வந்து நல்லா இருக்காது. ஸோ மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போது நல்லா 2 பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட இட்லி கட்லெட் ரெடி ஆகிடுச்சு. அதோட டெக்ஸ்சரை பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கனால உள்ளார ஃப்ளேவர்ஸ்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது நம்மளோட இட்லி கட்லெட் சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. வெளியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளார நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இதை நீங்கள் புதினா சட்னி கூடயோ இல்லை டொமேட்டோ சாஸ் கூடயோ வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.